தோண்ட மக்கள் அனைவருக்கும் இந்த விஜய் நிக்கி மற்றும் கனியின் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் உங்கள் சூப்பர் சமையல். நாளைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு gift இங்க வராங்க. ஓ, கிஃப்டே நமக்கு கெஸ்டா வராங்களா? கெஸ்டா வராங்க. என்ன சொல்றீங்க? அவங்கள பத்தி சொல்லணும்னா நம்ம எல்லாரோட ஃபேவரட், நம்ம சன் டிவில வர கயல் சீரியல்ல இருந்து ஒருத்தங்க தான் இங்க வர போறாங்க. அது வேற லெவல் ஒரு சர்ப்ரைஸா இருக்க போகுது. நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், அந்த மந்திரம் சொன்ன அப்புறம் தான் அவங்க இங்க வர போறாங்க. போட்டுடலாமா அந்த மந்திரத்தை? போட்டுருங்க. ஜீ பும்பா சாண்டா கிளாஸ் இந்த சர்ப்ரைஸ். மக்களே, இதுதான் உங்களோட சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ். நம்ம எல்லாரோட ஃபேவரட் கயல் வந்திருக்காங்க. Thank you so much. சைத்து, நீங்க வந்துட்டு மக்களுக்கு இந்த நல்ல நாள் அதுவுமா என்ன சொல்ல விரும்புறீங்க? இது வந்து கிவ் லவ் அண்ட் டேக் லவ் பாலிசி. அன்பை கொடுங்க, அன்பை திருப்பி தானா ரிட்டர்ன் வரும். ஸோ எல்லாருக்குமே மேரி கிறிஸ்மஸ். மேரி கிறிஸ்மஸ். நம்ம இந்த லவ் காமிங்க. நம்ம இப்படியும் காட்டலாம். இது கியூட்டா இருக்குமேன்னு காமிச்சேன். என்ன இது பொண்ணுங்களுக்கு கியூட்டா இருக்கும்டா. உனக்கு நாங்க வேணா இப்படி காட்டலாம். உனக்காக தான் நான் இப்படி மாத்துனேன். சரி, ஓகே. அப்ப நான் வேணா இப்படி பண்றியா? இல்ல வேணாம். நானே கொஞ்சம் இப்படி காலை இப்படி வைடா பண்ணி வச்சேன்னா ஹார்ட் ஷேப்ல மாதிரி தான் இருப்பேன். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. அண்ட் இன்னொன்னு என்ன அப்படியே பாத்தீங்கன்னா, நல்ல நாள் அதுவும் நாளைக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ். ஆமா. சோ அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நம்ம வந்து சொல்லியாச்சு. கிஃப்ட் எங்க? கிஃப்ட் எல்லாம் கண்ணை மூடுங்க, இப்படி வைங்க, கை நீட்டுங்க. என்ன கதை விடுறியா? காளி சூளி கோழி சீதியில வரல, வராது. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு வரும். உங்களுக்காக நிறைய சர்ப்ரைஸ் வரும். எஸ். நிகழ்ச்சிக்கு ஒரு அழகான வாழ்த்து சொன்னீங்க. நேயர்களுக்கு என்ன சமைச்சு காட்ட போறீங்க? என்னோட ஃபேவரட்டான ஒரு டிஷ், ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப ஹெல்தி. தேங்காய் பால் குருமா பண்ண போறேன். தேங்காய் பால் குருமா. ஆமா. நன்றி. வாங்க போலாமா? சமைக்கலாம். வாங்க மக்களே, போய் சமைக்கலாம். தேங்காய் பால் குருமா செய்ய தேவையான பொருட்கள்: ரீஃபைண்ட் ஆயில் 4 மேசை கரண்டி, கிராம்பு 2, பட்டை 3, பிரியாணி இலை 2, ஏலக்காய் 3, வெங்காயம் 3, இஞ்சி நறுக்கியது 2 தேக்கரண்டி, பச்சை மிளகாய் தேவையான அளவு, உருளைக்கிழங்கு 5, கேரட் 2, பச்சை பட்டாணி தேவையான அளவு, பீன்ஸ் தேவையான அளவு, தேங்காய் பால் 1 கப், உப்பு தேவையான அளவு, முந்திரி 10, சோம்பு அரை தேக்கரண்டி. ஓகே, சோ தேங்காய் பால் குருமா செய்ய தேவையான பொருட்கள் நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டா ஆரம்பிக்க வேண்டியது தானே. எப்படி செய்யறதுன்னு பாத்துருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணனும். சரியா? கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, எப்படி பிரியாணி இதெல்லாம் போடணும் ஃபர்ஸ்ட். ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா போடணும். உங்க வீட்ல எல்லாம் நீங்க தான் சமைப்பீங்களா? ஆமா, நான் சமைச்சு நானே தான் சாப்பிடுவேன். கனி, நீங்க உங்க வீட்ல? நான் சமைச்சு பக்கத்து வீட்ல சாப்பிடுவேன். ஒரே குஸ்தமப்பா. நம்ம பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே பட்டை ஒரு 3 போட்டிருக்கோம், ஏலக்காய் ஒரு 3, லவங்கம் எல்லாமே பெருசா இருக்குதுனால நான் into 2 பண்ணேன். சூப்பர். நம்ம ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இது ஒரு வெங்காயமா 2 வெங்காயமா? 1. 1ல இருந்து 1.5. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி. இது கூடவே சேர்த்து நம்ம இஞ்சி, பச்சை மிளகா போடலாம். நம்ம இஞ்சி கொஞ்சம் நிறைய போடலாம், so that நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா வரும். நீளமா நறுக்கி வச்சிருக்க இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏத்த மாதிரி போட்டு, காரத்துக்கு ஏத்த மாதிரி. உங்களுக்கு நிறைய காரமா வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆலு போட்டுக்கலாம். ஆலு, உருளைக்கிழங்கு எல்லாம். இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சொல்லுங்க அது பேர் என்னது தமிழ்ல? உருளைக்கிழங்கு. வேற லாங்குவேஜ்ல சொல்லு பார்க்கலாம். எனக்கு வேற என்ன, உங்களுக்கு என்ன வேணும்? என்ன மொழி வேணும்? தெலுங்குல சொல்லுங்க. தெலுங்குல இந்த உருளைக்கிழங்குக்கு தும்பா. தும்பா இல்ல, பங்கார தும்பலு. பங்கார தும்பலு. பங்கார தும்பலு கிடைக்குமா? இனிமே அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு எல்லாருமே 1 கிலோ பங்கார தும்பலு கொடுக்குமா? நீ ரொம்ப பேடா சொல்ற.
இட்ஸ் கால்ட் பங்கார தும்பலு. இவங்க சொல்லும்போது எவ்வளவு அழகா இருக்கு. ஓகே, நம்ம இப்போ கொஞ்சம் கேரட் ஆட் பண்ணலாம். ஆல் தி வெஜிடபிள்ஸ், கேரட், பட்டாணி கொஞ்சம். பீன்ஸ் தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லு பாப்போம். பீன்ஸுக்கு தமிழ்ல முருங்கக்காய். முருங்காக்கு ட்ரம் ஸ்டிக்கா? என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ் டாப். இது கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இன்னும் சீக்கிரமா ஃப்ரை ஆகணும்னா நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் குக்கர் போட்டு ஒரு விசில் வரைக்கும் வர வைக்கணும். ஆமா. இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் சைடுல வச்சிருக்கோம். செகண்ட் டைம் எடுத்திருப்போம்ல, அந்த தேங்காய் பால் கொஞ்சம் ஊத்திக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சால்ட் போடலாம். போட்டு ஒரு விசில் வரைக்கும் விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இது ஒரு விசில் வந்தா போதும். இது இப்ப எவ்வளவு நேரம் ஆகும்? 1 விசில் வரணும். 1 விசில் சிக்குன்னு வரணும். அது அடிக்கும். அது அடிக்கும். எங்களை பார்த்து அது விசில் அடிக்கும். வந்துச்சு. ஓகே, இதுல பிரஷர் வந்துச்சு. நம்ம ஓபன் பண்ணலாமா? ஏ, பாத்தீங்களா? ஓகே, இது இப்போ பாயில் ஆயிட்டு இருக்குது இல்லையா? இதுக்குள்ள நம்ம இப்போ முந்திரியும் சோம்பு சேர்ந்து ஒரு பேஸ்ட் பண்ணிருக்கோம். ஓகே, எத்தனை முந்திரி எவ்வளவு சோம்பு? ஒரு 10 முந்திரி அண்ட் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டோம். ஆமா, சூப்பரா இருக்கு. அது நான் தயிர் நினைச்சிட்டேன். நல்ல வேளை சாப்பிடலையா அது எடுத்து. சோ நம்ம இது போட்டா சூப்பரா டேஸ்ட் வரும். இந்த ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு டேஸ்ட் வரும். ஓகே, இது இப்போ நமக்கு திக் பேஸ்ட் ஆயிடுச்சு. இது பாருங்க. ஆமா. சோ நம்ம இந்த தேங்காய் பால் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பால் இருக்கும்ல, அந்த பால் நம்ம இப்போதான் ஊத்த போறோம். ஓகே, இது நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஒரு 2 மினிட்ஸ் ஸ்டிர் பண்ண. ஆமா ஆமா. இன்னொன்னு எனக்கு வந்து கேட்கணும்னு இருக்கு. இப்போ எல்லாருக்கும் இதுவும் ஒரு சூப்பரான ஒரு டே இல்ல, நாளைக்கு வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால நான் வந்துட்டு கேட்குறேன். எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஒன்று இருக்கும் இல்லைங்களா? நம்ம ஓடுற இந்த பயணத்தில் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று அச்சீவ் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி நீங்கள் வந்துட்டு ஓடிட்டே இருக்கும்போது உங்களோட ஹார்ட் ஒர்க்னால தான் வந்துட்டு அஜித் சார் கூட நீங்கள் வந்து கம்பைனாக ஒரு மூவி ஒன்று பண்ணீங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. எனக்கு இவரு கூட வந்து நடிக்கணும் அப்படின்னா அது யாராக இருக்கு உங்களோட ஃபேவரட்? எனக்கு எப்போவுமே ரஜினிகாந்த் சார் ரொம்ப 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 ஃபேவரட். அவங்க கூட நடிக்கணும்னு எனக்கு ஒரு கனவு. சரியா? பட் என்னன்னா, I'll tell you one saddest thing what happened also. I'll share. இது ஜெயிலர் மூவி வந்துச்சுல்ல, ஜெயிலர்ல அவங்களோட மருமகள் கேரக்டர் ஃபர்ஸ்ட் நெல்சன் சார் ஹி கால் மீ அண்ட் சார் நெல்சன் சார் டீம் கால் பண்ணி இப்படி உங்களை சூஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் முடிஞ்சா பாருங்க அப்படின்னு சொல்லி நெல்சன் சார் ஃபோன் பண்ணி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எந்த அளவுக்கு இருக்கும், நாட் எக்ஸாக்ட் த என்டையர் ஸ்டோரி, உங்கள் கேரக்டருக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. லாஸ்ட் இயர் ஜான்வரி அவங்களுக்கு 15th இந்த டேட்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஃபுல்லாக கண்டினியூஸாக ஒரு 15 to 20 days தேவைப்பட்டுச்சு. அப்போ தான் கயல் வந்து 1 வருஷம் ஆயிருந்தது. அவங்களால என்ன சொல்கிறது, அவ்வளோ சீக்கிரமாக முடிவெடுக்க முடியல. ஸோ எனக்கு கயலுக்கும் ஜெயிலருக்கும் நடுவில் டேட்ஸ் இதனால நான் என்னால் பண்ண முடியல. அந்த படம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஐ ரியலி மிஸ் தட் ஆப்பர்ச்சுனிட்டி. பட் இட்ஸ் ஓகே, நான் என்ன நடந்தாலும் அது இன்னொரு நல்லதுக்கு தான் நடக்கும் இல்லையா? ஸோ இது ஃப்ரை ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம கார்னிஷிங் கொஞ்சம் இந்த ஃப்ளேவருக்காக. ஆமா, முடிஞ்சு போச்சு. பாத்தீங்களா நான் இவ்ளோ ஈஸியா சீக்கிரமா. இது ஆக்சுவலா இந்த டிஷ் வந்துட்டு எதுக்குள்ளலாம் போகும்? இந்த டிஷ் வந்து இடியாப்பம், ஆப்பம், அதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இட் வில் பி வெரி டேஸ்டி. வேற லெவல், சூப்பரா இருக்கு. ஆஹா, இவங்க உண்மையா சொல்றாங்க பொய் சொல்றாங்க? இப்ப நீங்க சொல்லுங்க. சைத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்றது தெரியும். நிறைய இடன் டேலண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா சமையல்ல வேற லெவல்ல கலக்கிட்டீங்க. எனக்கு கொஞ்சம் தான் சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல சமைச்சிருக்கீங்க. சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. இது டெஃபினட்டா மஸ்ட் ட்ரை.
இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம் இல்ல டின்னரா நீங்க இன்னொன்னு என்ன தெரியுமா, இது வந்து இஃப் யாருக்காச்சும் மவுத் அல்சர் இருக்கு இல்ல ஸ்டமக்ல ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அவங்க சாப்பிடலாம். பிகாஸ் இதுல காரம் அதிகமா நம்ம இல்ல போடல, அந்த தேங்காய் பால் அதுக்கு ரொம்ப நல்லதும் கூட இல்லையா? so they can have it. அதாவது லைட் வெயிட்டான ஒரு ஃபுட் இல்லைங்களா? சாப்பிட்டா வந்துட்டு வயிறு உங்க வயித்தை கெடுக்காத ஒரு அழகான ஃபுட் இது. குட் ஃபுட். ஸோ மஸ்ட் ட்ரை. இதெல்லாம் தாண்டி நாங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுக்கு போயிட்டு மக்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஓகே, அடுத்த ஒரு செக்மெண்டா அது நாங்க வந்துட்டு வச்சிருக்கோம். சூப்பர். அந்த இடத்துல என்ன சிறப்பா இருக்கு அப்படின்ற மாதிரியான உணவுகள் எடுத்து அங்கேயே சமைச்சு மத்த எல்லாருக்கும் அதை அறிமுகப்படுத்துறது ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு ஸோ இருக்கோம். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா நான் வந்துட்டு போக போற அந்த இடமும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் தான். சூப்பர். ஸோ அங்க என்னோட டிராவல் நான் வந்துட்டு பண்ண போறேன். ஓகேங்களா? சூப்பர், போயிட்டு வாங்க. தேங்க்யூ. வாழ்த்துக்கள். வெல்கம் பேக் டு தி ஷோ. இது சூப்பர் சமையல். நாளைக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஃபெஸ்டிவல் டே. ஸோ அதனால சன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சூப்பர் சமையல் டீம் சார்பாக வந்துட்டு வேண்டிக்கிறோம். ஓகே, சேலம் பக்கத்துல ஒரு அற்புதமான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். ஓகேயா? நாங்க சேலத்துக்கு வந்து இறங்கின அந்த நிமிஷத்துல இருந்து நாங்க எல்லார்கிட்ட போய் கேட்குற மாதிரி கேட்டோம், இந்த இடத்துல வந்துட்டு எந்த ஒரு உணவு வகை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த ஹோட்டல் இந்த ரெஸ்டாரண்ட் பேரை சொல்லாம யாருமே இருந்ததே கிடையாது. அதுதான் முத்துநாயக்கப்பட்டி. முத்துநாயக்கப்பட்டியில வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, இன்சுவை உணவகம். எஸ், இன்சுவை உணவகத்தை பத்தி நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள் சொன்னாங்க. அதுல வந்துட்டு பயங்கரமா ஃபேமஸா இருக்கிற சிக்கன் மஞ்சூரியன் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சிக்கன் மஞ்சூரியன்லாம் வந்துட்டு சிட்டில நிறைய கிடைச்சிரும், ஆனா கிராமத்துல கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஊர் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட டிஷ்ஷை ஒன்று வந்து பண்றாங்க, அதான் சிக்கன் மஞ்சூரியன். வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து சாப்பிடுவோம், சேர்ந்து ருசிப்போம், ரசிப்போம். கம் ஆன். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்சுவை உணவகம் அந்த ஹோட்டல்ல தான் இருக்கிறோம். அண்ணா வணக்கம். உங்க பேர் என்னண்ணே? ராஜா. ராஜா, ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல. அண்ணா நீங்க சொல்லுங்க, இன்சுவை உணவகம்ல நம்ம இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்? நம்ம இப்போ வந்து சிக்கன் மஞ்சூரியன் பண்ண போறோம். சிக்கன் மஞ்சூரியன். ஓகே, இந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டியா? ஆமா. அதாவது சிக்கன் மஞ்சூரியன் வந்துட்டு உங்களோட வே ஆஃப் ஸ்டைல், ராஜாவோட சிக்கன் மஞ்சூரியன் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது. ஆமா. சிக்கன் மஞ்சூரியன் செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1 கிலோ, மணக்காடு மசாலா 200 கிராம், இஞ்சி பூண்டு இடிச்சது 200 கிராம், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, சீரகத்தூள் 2 தேக்கரண்டி, மிளகாய் தூள் 2 தேக்கரண்டி, கரம் மசாலா 25 கிராம், சிக்கன் மசாலா 25 கிராம், ரீஃபைண்ட் ஆயில் 1.5 லிட்டர், மல்லி தேவையான அளவு, புதினா தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, குடைமிளகாய் 2, வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு விழுது 2 தேக்கரண்டி, தக்காளி சாஸ் 100 ml, சோயா சாஸ் 100 ml, வினிகர் 50 ml, மிளகுத்தூள் தேவையான அளவு, வெள்ளை மிளகுத்தூள் தேவையான அளவு. ஓகே, சோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ப்ளீஸ். முதல்ல நம்ம இப்போ சிக்கன் வந்து மசாலா கலக்கி வச்சுக்கலாம். என்ன சிக்கன்? நாட்டுக்கோழியா நார்மல் கோழி? பிராய்லர் கோழி. எத்தனை கிலோனா இது? இது ஒரு 1 கிலோ வருது. 1 கிலோ சிக்கனா? சரி, ஓகே. சரி, இப்போ 1 கிலோ சிக்கன் கொடுத்து ஆல்ரெடி மசாலா போட்டு இல்ல இல்ல வச்சிருக்கீங்க. இல்ல மஞ்சள் மட்டும் போட்டுருக்கு. மஞ்சள் மட்டும் போட்டு கழுவி வச்சிருக்கீங்க, உப்பு மஞ்சள் போட்டு. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, டன். இப்போ வந்து அதுல தண்ணி போட்டுக்கோங்க கொஞ்சம். போதுமா? போதும். இப்போ இந்த மசாலா வந்து பாதி கொட்டுங்க. என்ன மசாலா இது வந்து நம்ம சில்லி இந்த மஞ்சூரியனுக்காக மசாலா தயார் பண்ணி வச்சிருக்கோம். பேரு மணக்காடு மசாலான்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. மணக்காடு மசாலா என்னெல்லாம் போட்டு தயாரிச்சு வச்சிருக்கீங்க அது சொல்லுங்க. இதுல வந்து கஸ்தூரி மத்தி இருக்கும், பட்டை, லவங்கம், சீரகம், மிளகு, சோம்பு, இதெல்லாம். இப்போ இதை பாதி போட்டுக்கோங்க. மணக்காடு மசாலா பாதி. ஓகேங்களா? போட்டாச்சுங்களா? போதுங்களா? ஓகே, இந்த மணக்காடு மசாலாவை நல்லா போட்டு கரைச்சிட்டாச்சு. இஞ்சி பூண்டு பாதி போடுங்க. இஞ்சி பூண்டு இங்க இருக்கா? பாதி போடுங்க. பாதி இஞ்சி பூண்டு இடிச்சதானே அது? ஆமா. உப்பு கொஞ்சமா போட்டுங்க, சும்மா கொஞ்சமா. அடுத்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போதுமா? போதும். ரைட். அடுத்து சீரகத்தூள் போடுங்க. சீரகத்தூள் ஒரு 2 டீஸ்பூன். ஓகே, அடுத்து என்ன பண்ண போறோம் நம்ம? அடுத்து வந்து மிளகாய் தூள் போடுங்க. மிளகாய் தூள் எவ்வளவுனே? 2 டீஸ்பூன். அண்ணா அடுத்து வந்து கரம் மசாலா கொஞ்சம் போடுங்க. கரம் மசாலா அது 2 ஸ்பூன்.
ஆல்ரைட், கரம் மசாலா போட்டு விட்டாச்சு. அப்புறம் கறி மசாலா கொஞ்சம் போடுங்க. கறி மசாலானா இங்க இருக்கு. கறி மசாலா என்னெல்லாம் போட்டு அரைச்சிருப்பீங்க? அதுவும் பட்டை லவங்கம் ஏலக்காய் அன்னாசி முக்கு மராட்டி முக்கு, அதாவது ஊர்ல இருக்கிற எல்லா இதையும் போட்டு வேண்டியது நம்ம. ஆமா. அதாவது ஒரு நல்ல ஒரு மசாலா தான் வந்து இப்போ இந்த சிக்கன் எல்லாம் வந்து பயங்கரமா டேஸ்ட் ஆக்குறதே இந்த மாதிரி நல்ல மசாலா தான். மிளகு தூள் போடுங்க. இதானே பாத்தீங்களா, வெறும் மிளகு தூள். போதுமா? இன்னும் கொஞ்சம். போதும் போதும் போதும். இது 2 டீஸ்பூன் தானே? கரெக்ட். அதாவது மக்களே நீங்க பார்த்த வரைக்கும் எல்லாமே 2 டீஸ்பூன். இப்போ ஒயிட் பெப்பர் கொஞ்சம் போட்டுருங்க. ஒயிட் பெப்பர். ஒயிட் பெப்பர். ஓ மை காட், black pepper, white pepper, so many pepper, you know. எதுக்கு இத்தனை பெப்பர் போடுறோம் நம்ம? ஒயிட் பெப்பர் எதுக்கு போடுறோம் இப்போ நம்ம? கூடுதல் சுவைக்காக. கூடுதல் சுவைக்காக. ஐயோ அப்பா. இப்போ இது ரெடி. இப்போ நம்ம கறியை கொட்டி கலக்கலாம். அவ்வளவுதான். நல்லா வெட்டி வச்சு கழுவி வச்சா 1 கிலோ சிக்கன் இல்லைன்னா 1 கிலோ பிராய்லர் சிக்கனை எடுத்து இதுல வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மசாலால போட்டு மேரினேட் பண்ண போறோம். எஸ் அண்ணா, இது எவ்வளவு நேரம் வந்துட்டு மேரினேட் ஆகணும்? ஒரு 15 நிமிஷம் ஓடுனா போதும். போதும். அந்த டேஸ்ட் கிடைச்சிடும். கிடைச்சிடும். சில பேர்லாம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் போதும். அது நம்ம டைட்டா ஊற வச்சா நீங்க சொல்ற 1/2 மணி நேரம் ஆயிடும். நம்ம லூசா ஊற வச்சிருக்கோம், 15 நிமிஷம் போதும். இது போதும். நம்ம என்ன லூசா ஆக்சுவலி பண்ணிருக்கோம், பிகாஸ் சிக்கன் மஞ்சூரியனுக்கு வந்து கொஞ்சம் டைட்டா தானே இருக்கணும். அது இல்ல, நம்ம அதை டைட் பண்ணுவோம். மறுபடியும் டிக்கா மாதிரி மறுபடியும் மசாலா போட்டு நம்ம டாஸ் பண்ணி அதுல வந்து டைட் பண்ணுவோம். இன்னும் வேலை இருக்கு. அது டைட் ஆயிடும். ஓகே, நான் கரெக்ட்டா பண்ணிட்டேனா? சூப்பர். ஓகேண்ணா. இப்போ 100 ரூபாய் கொடுங்க, இவ்வளவு வேலை பார்த்தேன்ல. சில்லற இல்லைங்க. ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க? அண்ணே, அடுத்து என்ன பண்றோம்? இத டிக்கா ரெடி பண்றோம். இத டிக்காவா ரெடி பண்றோம். அதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? அதுக்கு அந்த மசாலா கொண்டு வாங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ண போறோம்னா இந்த மேரினேட் ஒண்ணா அது ஒண்ணும் தெரியாதுனே மக்குனே. அது இந்த மேரினேட் பண்ண சிக்கனை இந்த மணக்காடு மசாலால நல்லா எடுத்து டோஸ்ட் பண்ணணும் இப்போ நம்ம. ஓகேங்களா? சோ தட் இந்த பேட்டர் வந்துட்டு நல்லா அப்ளை ஆகணும். இதுல பண்ணி இப்படி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சிக்கன் மஞ்சூரியன் அந்த மசாலாவும் நம்ம வந்துட்டு மேரினேட் பண்ணியாச்சு. எண்ணெய் போடலாம். எண்ணெய் போட்டுடலாமா? எண்ணெய் என்ன ஊத்துறோம் நம்ம? இப்போ நம்ம ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊத்துறோம். ரீஃபைண்ட் ஆயில். குட். எவ்வளோண்ணே? இது 160 ரூபா வருது. ஏய், எங்க கிட்டியே வா. எல்லாம் ஊத்துறீங்க. ரீஃபைண்ட் ஆயில் எவ்வளோ எண்ணெய் ஊத்துறோம்? ஒரு 1.5 லிட்டர் ஊத்துறோம். 1.5 லிட்டர் எல்லாமே ஊத்திட்டோம். எல்லாம் ஊத்துறீங்க. எல்லாம் சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடான அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இந்த டிக்காவை எடுத்து போட்டு மஞ்சூரியனா மாத்த போறோம். ஓகே, ஸோ சிக்கன் மஞ்சூரியன் இதோ உங்களுக்காக. நல்லா கிண்டுங்க இப்போ. அண்ணா, 65 ரெடி. ரெடி. கடியா ரெடி. சிக்கன் டிக்கா ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து சிக்கன் மஞ்சூரியனா மாத்த போறோம். இப்போ லைட்டா எண்ணெய் போடுங்க. ஸோ என்ன எவ்வளோண்ணே போடணும்? உங்களுக்கு ஒரு 100 ml போட்டா போதும். இன்னும் கொஞ்சம் போடுங்க. இப்போ கருவேப்பிலை நீங்க போடுங்க. நான் போடுறேனே. ஆனியன் போடுங்க. அந்த ஆனியன் போடுங்கண்ணே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அண்ணே, எவ்வளவுனே போட? ஒரு 2 ஸ்பூன். 2 ஸ்பூன். தக்காளி சாஸ் கொஞ்சம் போடுங்க. தக்காளி சாஸ். ஓகே, இப்போ சோயா சாஸ் அதே அளவு போடுங்க. சோயா சாஸ் வந்து ஒரு 50 ml வினிகர் போட்டுக்கோங்க. எல்லாம் எடுத்து அப்படியே பன்னீர் மாதிரி தூவுங்க. ஒயிட் பெப்பர். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் டிக்காவை கொட்டி நல்லா சிக்கன் போட்டுட்டோம். எனக்கு அவங்க நம்பிக்கை இல்லைண்ணே, ஆனா நீங்க இனிமே பாத்துக்கோங்கண்ணே. இப்போ ரெடி எடுத்துடலாங்களா? ஸோ சிக்கன் மஞ்சூரியன் சூப்பரா ரெடி ஆகிவிட்டது. அதுவும் ஒரு ராஜாவின் கையில். இப்போ டேஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து சொல்லிடுறோம். ஒரு ட்ரையான சிக்கன் மஞ்சூரியன் அல்டிமேட்டா இருக்கு. நான் நார்மலா சிக்கன் மஞ்சூரியன்லாம் வந்து இந்த சைனீஸ் இதெல்லாம் இருக்கும்ல, அது ஒரு கிரேவியா நான் வந்துட்டு நான் சாப்பிட்ருக்கேன் ஹோட்டலில். ஆனால் ட்ரையாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து
இப்போதான் வந்து ஒரு சிக்கன் மஞ்சூரியன் வேற லெவல் ஃப்ளேவராகவும் இருக்கு. சூப்பரா இருக்குண்ணே. தேங்க்யூ. ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த சிக்கன் மஞ்சூரியன் அவுட்டர் இன்னுமே கிறிஸ்பியாக தான் இருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, உள்ள சிக்கன் சாஃப்டாக இருக்கு, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கு. மக்களே நீங்க வந்துட்டு வீட்டில் இதை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, வேற லெவலாக இருக்கும். கிட்ஸும் வந்துட்டு பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ், ஸோ கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்துட்டு இது ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்றதும் நீங்க வந்து சொல்லுங்க. என்னென்ன சொல்றீங்க? ஆமா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்க பெரிய பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்பீங்க. ஆமா, வீட்டில் வந்து நான் சொல்ற மாதிரி இதே மெத்தடில் இதே மாதிரி பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்மஸ் வந்து எல்லாரும் இதை செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச்ண்ணே. நன்றி. இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. உங்க கிறிஸ்மஸ் எல்லாமே பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்க வந்துட்டு ஷட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. திஸ் நிக்கி அண்ட் தீப்ஷி சைனிங் ஆஃப். இது உங்கள் சூப்பர் சமையல்.